Hello guys, welcome to Sara Birds log. ரொம்ப பெரிய கேப்க்கு அப்புறமா we are here to make regular videos hereafter. So don't miss to watch our videos. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லவ் பேர்ட்ஸ் வளர்க்க ஆசைப்படுறவங்க லவ் பேர்ட்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதோட ஒரு ஓவர்வியூ தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நோட்ஸ் முடிஞ்சால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் நீங்கள் பேர்ட்ஸை பெட்டாக வளர்க்க ஆசைப்படுறீங்களா இல்லை ப்ரீடிங் செட்டப் போட போகிறீங்களா அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கோங்க. பிகாஸ் நீங்கள் பெட்டாக வளர்க்கும் போது பேர்ட்ஸ்க்கு ரொம்ப பெரிய ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டோட பால்கனிலேயோ இல்லை வரண்டாலேயோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ வச்சு பேர்ட்ஸை வளர்க்கலாம். அதுவே நீங்கள் ப்ரீடிங் செட்டப் போட போகிறீங்க அப்படின்னா பேர்ட்ஸ்க்கு ஒரு சைலண்ட்டான என்விரான்மெண்ட் நீங்கள் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணி ஆகணும். அப்போ தான் பேர்ட்ஸோட ப்ரீடிங் ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பேர்ட்ஸோட கேஜ் செட்டப். நீங்கள் ஒரு பேர் பேர்ட் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு மினிமம் 2 கேஜாவது இருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பேர்ட்ஸ் வந்து சிக்லேயே வாங்கிட்டு வந்து வளர்க்குறீங்கன்னு வச்சுக்குவோம். ஸோ ஒரு 8 to 10 months வரைக்கும் பேர்ட்ஸ் வந்து ஒரு பெரிய கேஜ் ஆர் நார்மல் கேஜ் எந்த கேஜ்லேயும் வச்சு நீங்கள் வளர்க்குறீங்க. ஸோ பேர்ட்ஸ்க்கு ப்ரீடிங் ஏஜ் வந்துருச்சு. ப்ரீடிங் ஏஜ் வந்ததுக்கப்புறமா பேர்ட்ஸோட ப்ரீடிங்க்கு ஏற்ற அந்த கேஜ் பர்டிகுலர் கேஜில் வச்சு நீங்கள் ப்ரீட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் பேர்ட்ஸோட ப்ரீடிங் ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ ப்ரீடிங் செட்டப்க்கு ஏற்ற கேஜ் காமனான கேஜ் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா 1.5 feet லென்த்தும் 1.5 feet பிரெத் இருக்கிற கேஜ் தான். ஸோ இதுதான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி அவசியம் இல்லை. நீங்கள் 2 feet லென்த் வச்சுக்கலாம் அண்ட் தென் 1.5 feet பிரெத் வச்சுக்கலாம். இல்லை 2 feet லென்த் இன்ட்டு 2 feet பிரெத் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு மேலே போக வேணாம். இந்த சைஸில் இருந்துச்சுன்னா பேர்ட்ஸோட ப்ரீடிங் ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த மாதிரியான வெதர் கண்டிஷனில் சிச்சுவேட் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது ரொம்ப ஹாட்டான பிளேஸில் இருக்கீங்களா இல்லை ரொம்ப கோல்டான பிளேஸில் இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம ஏன் வெதர் கண்டிஷனை பார்க்கணும் அப்படின்னா உங்களோட வெதர் கண்டிஷனை பொறுத்து தான் நீங்கள் பேர்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான ஃபுட் டைப் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த ஃபுட் ஐட்டம் வந்து நீங்கள் பேர்ட்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பேர்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான ஃபுட் டைப் அதோட ஃபுல் லைஃப் ஸ்பேன்லேயும் நம்ம அதுக்கு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து பேர்டோட ஹெல்த்தை ரொம்பவே எஃபெக்ட் பண்ணும். ஸோ இதே வெதர் கண்டிஷன் தான் நம்ம பேர்ட்ஸ் கேஜில் பாட் ஃபிக்ஸ் பண்ணலாமா இல்லை பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணும். அதாவது 1 yearல 8 months ஹாட்டாகவும் நெக்ஸ்ட்டு 4 months ரெய்னி சீசனாகவும் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பாட் ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்பவே ப்ரிஃபரபிள். இதுவே அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக 1 yearல வந்து பார்த்திங்கன்னா 8 months ரெய்னி சீசனாகவும் அடுத்த 4 months சம்மர் சீசனாகவும் இருக்குது, அதாவது ரொம்ப ஹாட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பாக்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்பவே ப்ரிஃபரபிள். அப்படி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களோட ப்ரீடிங் ரிசல்ட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் தென் பேர்ட்ஸோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். பேர்ட்ஸ் இறந்து போகிறதையும் அதாவது பேரண்டல் பேர்ட்ஸ் இறந்து போகிறதையும் நீங்கள் தடுக்க முடியும். அப்புறமா உங்கள் பேர்ட்ஸ் கேஜில் எக்ஸ்டர்னலாக நீங்கள் கட்டில் ஃபிஷ் போன் அண்ட் தென் மினரல் பிளாக் இது ரெண்டையுமே வச்சே ஆகணும். இது ரெண்டும் நம்ம ஏன் பேர்ட்ஸ் கேஜில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்க்கு வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம வந்து அடிஷ்னல் மினரல்ஸ் அண்டு கால்சியம் இது ரெண்டையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணி ஆகணும். இது ரெண்டுமே பேர்ட்ஸ்க்கு வந்து ஃபுட்டில் கிடைக்கவே கிடைக்காது. இது ரெண்டையுமே நம்ம தான் இந்த மாதிரி அடிஷ்னலாக ப்ரொவைட் பண்ணோம். ஸோ இது ரெண்டுமே பேர்ட்ஸ்க்கு வந்து அதோட ப்ரீடிங் ஏஜில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ப்ரீடிங் டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த எல்லாமே பேர்ட்ஸ்க்கு வெளியிலேருந்து அதாவது எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் பேர்ட்ஸுக்கு சப்போர்ட்டிவாக ப்ரொவைட் பண்ண முடியும் அப்படிங்கிறத தான் பார்த்துருக்கோம். ஸோ இன்டர்னலாக அதாவது பேர்ட்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பேர்ட்ஸை பற்றி என்ன மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஸோ பேர்ட்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மேல் ஃபீமேல் டிஃப்ரென்ஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு பார்க்கணும் கரெக்டாக. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா பேர்ட்ஸோட லைஃப் ஸ்பேனில் 3 ஸ்டேஜஸ் இருக்குது. அதாவது சிக் ஸ்டேஜ், செமி அடல்ட் ஸ்டேஜ், அடல்ட் ஸ்டேஜ். இந்த 3 ஸ்டேஜுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கண்டிப்பாக கண்டுபிடிக்க தெரியுதா அப்படின்னு பாருங்கள். சிக் ஸ்டேஜில் பேர்ட்ஸோட மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதுவே செமி அடல்ட் ஸ்டேஜ்லேயோ இல்லை அடல்ட் ஸ்டேஜ்லேயோ மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே ஈஸி. நெக்ஸ்ட்டு பேர்ட்ஸ் வந்து சிக் ஸ்டேஜ்லேயும் செமி அடல்ட் ஸ்டேஜ்லேயும் அடல்ட் ஸ்டேஜ்லேயும் அதோட டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க முடியுதா, இது 3மே எந்த ஸ்டேஜில் அதாவது பேர்ட்ஸை பார்த்த உடனே இது எந்த ஸ்டேஜில் இருக்க பேர்ட் அப்படின்னு உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்க தெரியுதா அப்படின்னு பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நீங்கள் ஒரு பேர் பேர்ட் செலக்ட் பண்ணுறப்போ ஒரு பேர்டை நீங்கள் சிக்லேயும் இன்னொரு பேர்டு அடல்ட்லேயும் வாங்கிட்டு அதை நீங்கள் நல்லா வளர்த்துட்டு திடீர்னு ப்ரீடிங் செட்டப் போட்டிங்க அப்படின்னா பேர்ட்ஸ் வந்து ப்ரீட் ஆகாது. நீங்கள் என்ன தான் ஃபீட் பண்ணாலும் சரி, என்ன தான் நல்லா கேர் பண்ணாலும் சரி, எல்லாமே ப்ரொவைட் பண்ணாலும் சரி, அடுத்து ப்ரீடிங் ஃபார்மில் ஏதாவது எக்ஸ்டர்னலாக நீங்கள் மெடிசன் ஏதாவது ஆட் பண்ணி கொடுத்தாலும் சரி பேர்ட்ஸ் சுத்தமாக ப்ரீட் ஆகாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேர்ட்ஸை செலக்ட் பண்ணதே ரொம்ப தப்பு. ரொம்ப ஏஜ் டிஃப்ரென்ஸ் உள்ள பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடே ஆகாது நீங்கள் என்ன பண்ணாலும். ஸோ ரிலேட்டிவ்லி பக்கத்தில் ஏஜ் உள்ள பேர்ட்ஸாக நீங்கள் செலக்ட் பண்ணுறது ரொம்பவே அவசியம். ஸோ நீங்கள் பேர்ட்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான
பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேர்ட்ஸை வாங்கிட்டு கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ முன்னாடியே நீங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டான பேர்ட்ஸ் வாங்கிட்டு கரெக்டாக ப்ரீடிங் ரிசல்ட்ஸ் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன மாதிரியான பேர்ட்ஸை நம்ம செலக்ட் பண்ணணும், பேர்ட்ஸை எங்கேருந்து செலக்ட் பண்ணணும், எங்கேருந்து செலக்ட் பண்ணக்கூடாது, எந்த மாதிரியான பேர்ட்ஸை செலக்ட் பண்ணால் நமக்கு ப்ரீடிங் ரிசல்ட்ஸ் கரெக்டாக வரும், என்ன மாதிரியான பேர்ட்ஸ் செலக்ட் பண்ணால் பேர்ட்ஸோட ப்ரீடிங் ரிசல்ட்ஸ் வந்து அடி வாங்கும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ